ஹலோ ஹியூமன்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதை பார்க்க போகிறோம் இதை பார்க்க போகிறோன்னு சொல்லிலாம் நான் வெறுப்பேற்ற மாட்டேன். தமிழில் பார்த்து தான் வந்திருப்பீங்க. இது இருக்கும் பொருட்களை இங்கே எழுதியிருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் எவ்வளோ கீழேன்னு பார்த்தா இங்கே மேட் இன் இந்தியான்னு போட்டிருக்கு. எதுக்காக போட்டிருக்காங்கன்னு தெரியல. ஓகே, நம்ம ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் அட்டை தூக்கி தூர வீசு. வாயில் இருக்கும் பல்லு மறக்காமல் அமைக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க பெல்லு, அப்புறம் ஒரே ஒரு லைக்கு, ஒரே ஒரு ஷேர் ப்ளீஸ் இருக்கும். ஒன்று ஓகே. அடுத்தது ஒரு அட்டை, அடுத்தது சார்ஜர் பார்க்க பயங்கரமாக இருக்குது. 67 வாட் போட்டிருக்கு. பார்ப்போம். இந்த கேப்சூல் அதுக்காக தான் இதை மெயினாக வாங்கினது. இந்த மொபைலு கேப்சூல் சார்ஜர் எல் டைப்பில் இருக்கும். அட என்ன ஹியூமன்ஸே, நான் எதுவும் பண்ணுறப்ப தான் உங்களுக்கு ஃபோன்லாம் வரும். காப்பிரைட் விடுங்குது போ. ஒன்றும் சார்ஜ் போட்டுகிட்டே கேம் விளாட்லாம், அவ்வளோதான். அதுவும் இதை போட்டுட்டா சார்ஜ் ஏற மாட்டேங்குது. சார்ஜ் ஏறினுச்சுன்னா டச் ஒர்க் ஆகலை. இதெல்லாம் என்னன்னு உங்களுக்கே தெரியும், மக்கள்லாம் போட மாட்டேன். ஃபோனை பிரிக்கலையோ? ஃபோன் எங்க? ஃபோனா தூக்கி போட்டு. ஐயோ, ரிவ்யூ குடிக்கிற எவனுமோ ஒழுங்காக கொடுக்கல, கொஞ்சம் உளற நினைக்கிறேன். வெறும் 30 FPS தான் கிடைக்கிது. அப்புறம் லேக் ஆகுது, ஹேங் ஆகலை, லேக் ஆகுது. மொக்கையில் மொக்கை, ஒன்றா நம்பர் மொக்கை. ஸ்க்ரீன்லேயும் ஒரு டேமேஜ் ஒன்று இருக்குது, அந்த இடத்துல மட்டும் லைட்டே வரல. அப்புறம் சிம்பிளி வேஸ்ட்டு, ஒர்த்லெஸ். நான் ப்ராப்பராக ஒரு ரிவ்யூ போடுறேன், ஹானஸ்ட் ரிவ்யூ. அதில் ப்ரூஃபோடு போடுறேன், பாருங்கோ. வரட்டாமே. தடக்கு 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 தா கொஞ்சம் நிக்கிறோம். தடக்கு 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 தா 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 தா. உடனே நான் அது ஒரு தாளம் முடிப்பேன். தடக்கு தக்கு தடக்கு தா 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 தடக்கு தக்கு தடக்கு தா. வாய்மொழி வந்து தான் சார் தாய்மொழியை கொடுக்கும்.